ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கேப் விட்டு பண்ணுறோம். ஏன்னா வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடுங்களோட எண்ணிக்கையெல்லாம் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தோம். 600 ஆடு பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா 250 கோட்ஸ் வரைக்கும் தான் பண்ணிகிட்ருந்தோம் இந்த ஒரு 2-3 வீக்ஸாக. ஸோ அதனால் வீடியோஸ் எதுவும் பண்ணாமல் இருந்தோம். இப்போ திரும்பவும் வந்து இந்த வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பயும் போல் வந்து டபுள் லோடு கொண்டு வந்திருக்கோம். இப்போ தான் ஆடுங்கள்லாம் வந்து இறங்கியிருக்கு. ஃபுல்லாமே ஷிக்கர் ஆடு தான். நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா யூபியிலேருந்து ஒரு லோடு கொண்டு வர்றோம். அதை கால்பி ஆடு ஒன்று கொண்டு வந்துட்டு இருந்தோம், ஒரு ஷிக்கர் ஆடு கொண்டு வந்தோம். இந்த வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷிக்கர் ஆடு மட்டுமே இறக்குறோம். ஃபஸ்ட்டு லோடு வந்து இறங்கிருச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் 6 o'clock வந்து ஆடு வந்து இறங்கிருச்சு. ஸோ இதுதான் வந்து ஃபுல் லோடு. நம்ம எப்பயும் போல் வந்து நம்மளோட வெயிட்டு போடுற ப்ராசஸ் இது எல்லாமே செட் பண்ணிவிட்டு சேல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த வாட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கல்யாண ஆர்டர்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த செம்பரிங்கள் கொண்டு வந்திருக்கோம். இந்த வால் குறும்பைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வாலோடு இருக்கும் இந்த செம்பரி கொண்டு வந்திருக்கோம். உள்ள சூரி வராரு, நம்ம ஃபார்மோட காட் டாக். அவர் தான் கார்டிங்காக நம்ம வச்சுருக்கோம். ப்ளஸ் வந்து நம்ம பண்ணையில் வந்து இந்த வாரத்தை வந்து நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், மரங்கள் நட்டிருக்கோம். ஒரு 13 மரங்கள் வந்து பெரிய பெரிய மரங்களாக நட்டிருக்கோம். ஒரு 12 அடி மரக்கன்று வாங்கி ஆடுங்களுக்கு கொஞ்சம் நிழலுக்காகவும் சரி, கொஞ்சம் பசுமையாக தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காகவும் வந்து இது வாங்கி நட்டிருக்கோம். மழை நேரம் ஈஸியாக வந்து பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ஒரு ஆட்டில் இந்த ஸ்பெஷல் இதுதான். எப்படி வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க இல்லையா. இந்த ஆட்டோட நீளம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த ஆடு வந்து எந்த அளவுக்கு ஒரு நீளம் அகலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல எடையும் பிடிக்கும். இப்போ இந்த ஆடு வந்து குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 27-28 கிலோ உயிரடையிலேருந்து 30 கிலோ வரையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஆடு வந்து நம்மளோட ரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு கிரேடில் வரும், அதாவது டாப் குவாலிட்டி கிரேடில். ஏன்னா இதில் வந்து இந்த கழுத்து பகுதியிலேருந்து நல்ல நெஞ்சு பகுதி, முதுகு எல்லாத்துலேயுமே நல்ல கறி இருக்கும். அதே மாதிரி பட்டியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம அந்த மலைக்காக மண் உயரம் ஏற்றிருந்தோம். அந்த உயரம் ஏற்றுறதுனால பழைய பட்டியெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டு கம்மியாயிடுச்சு. அப்போ நம்ம ஆடு அடைச்சோம் அப்படின்னா ஒரு பட்டியிலேருந்து இன்னொரு பட்டிக்கு ஈஸியாக ஆடுங்க தப்பிட்டு இருந்தது. இப்போ அதனால் வந்து நேற்று இதை ஒரு வேலையாக வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஒரு 1.25 அடி பட்டியை வந்து இன்னும் கொஞ்சம் உயரமாக ஏற்றி கம்பி வெல்டு அடிச்சிருக்கோம். இப்போ வந்து ஆடு தேவைப்படுறவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக ஒரு பட்டியில் பிடிச்சி விடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1.25 அடி ஏற்றி விட்டோம். இப்போ தான் இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. வெயிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கவுண்ட் பண்ணி முடிச்சுட்டு ஆடுங்களை ஃபுல்லாக வந்து நம்ம இந்த இடத்துல அடைச்சிட்றோம். எப்பயும் போல் தண்ணி தீனி எதுவும் சாப்பிடாமல். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் போடுற இடத்துல சிஸ்டம்மு, பில்லு, இது மிஷின்ஸ் எல்லாத்தையுமே செட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபீடு ஃபில் பண்ணிடுவோம். அதாவது வெயிட்டு போட்டு முடித்து ஆடுங்க ஒன்றா வர அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபீடு இது பண்ணிட்டு ஒரு நம்மளோட கவால் அங்கேருந்து வந்தவர் அவரே வந்து ஃபீடெல்லாம் வச்சு விட்டுறாரு. ப்ளஸ் வந்து தண்ணி ஃபில் பண்ணிடுவோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஆடு கூட எந்த ஒரு தண்ணியும் குடிக்காத அளவுக்கு தான் இது எல்லாத்தையுமே ட்ரையாக வச்சுருவோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது கம்ப்ளீட்டாக ட்ரையாக இருக்கும். அதே மாதிரி வந்து அந்த இறை போடுறதும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக எதுவுமே இல்லாமல் இருக்கும். அப்படின்னா தான் நமக்கு அக்யூரேட்டாக அதோடய வெயிட் என்ன அப்படிங்கிறது தெரியும். அதாவது ஆட்டோட உண்மையான இடம் என்னன்னு தெரியும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆடுங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா 1.5 நாளைக்கு முன்னாடி வந்து அந்த வேலை ஒரு இடத்துல நிறுத்தி தீனி கொடுத்துருப்பாங்க. அந்த 1.5 நாளுக்கு அப்புறம் வந்து இப்போ தான் வந்து சாப்பிட போகுது. அப்படின்னா தான் வந்து ஆடோட கரெக்டான உயிர் எடை என்னன்றது நமக்கு தெரியும். இதை தவிர்த்து நம்ம கொஞ்சம் கூட வந்து அதுக்கு சரி லைட்டாக தண்ணி வச்சு எடை பார்க்கலாம் அப்படின்னா கூட வந்து அது அசால்ட்டாக வந்து ஒரு 1/2 kg 1 kgக்கு மேலே நீங்கள் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் விட்டிங்கனாலே சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதாவது தண்ணிலாம் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாக விட்டோம் அப்படின்னா 2.5 கிலோ வரைக்கும் ஒவ்வொரு ஆடும் வந்து தண்ணி தீனி சாப்பிட்ருங்கிறத நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஹரிபத்தி, அதாவது அந்த ஊரில் இருக்க அந்த
கருவேலம் இலை மாதிரி இதை தான் வந்து இப்போ நம்ம போடுறோம். தீவனம் ஃபில் பண்ணிட்டு தண்ணி ஃபில் பண்ணி முடித்தோடனே வெயிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அவ்வளோதான். ஆடு வந்து பையர்ஸ் எல்லாம் வந்து பிடிச்சிட்டாங்க. ஆடு பிடிச்சி ஒவ்வொரு பட்டியில் அடைச்சிருக்கிறாங்க. இது ஒருத்தவங்க பிடிச்சிருக்கிற ஆடு, இது இன்னொருத்தவங்க பார்ட்டி பிடிச்சிருக்க ஆடு. இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தவங்க ஆடு பிடிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்க ஆடு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து கலரு, இனிஷியலு, கழுத்தில் டேக் போடுறது இந்த மாதிரி போட்டிருக்காங்க. பார்க்குறது உருட்டியாக இருக்கும், சலசலம் இருக்கக்கூடாது. இதுதான் இந்த மாதிரி இருந்தால் தான் கறி வந்து உங்களுக்கு பூ மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் சடை முடி நிறையா இருக்கிறத பிடிச்சிங்கன்னா கறி ரஃப்பாக இருக்கும். இந்த ஆடை பொறுத்தவரைலாம் அதுதான். ஆடை நம்ம பிடிக்கும் போது கோல் குட்டியாக பிடிக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இருக்குது